හායි යාළුවනේ අපි බලමු තව ඕඩර් එකක් මේ ඕඩර් එක අර කලින් ඕඩර් එක නෙවෙයි මේ තුන්වෙනි ඕඩර් එක මේ කස්ටමරුත් ඕන කිව්වේ රෝස පාටින් අර වගේම ඉතින් ඒ වගේම අපි මේ ඩ්‍රෙස් එකත් කරා මේක මට දුන්නේ ට්‍රින්කෝ මලි වල ඉඳලා මේ දෙමළ කස්ටමර් කෙනෙක් තමිල් කස්ටමර් කෙනෙක් ඉතින් මම කල්පනා කරා අද දෙමළෙන් කතා කරන්න ඒක නිසා දෙමළ කස්ටමර් කෙනෙක් නේ ඕඩර් එක දුන්නේ අන්න ඒ නිසා ஸோ இந்த ட்ரெஸ் வந்து 0 to 3 months பேபி கேர்ளுக்கு பண்ணது ட்ரிங்கோமலியிலிருந்து தான் கஸ்டமர் இந்த ஆர்டரை ப்ளேஸ் பண்ணாங்க அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு பேபிக்கு வேர் பண்ண தான் இந்த ட்ரெஸ் ஆர்டர் பண்ணாங்க ஸோ அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் இந்த ட்ரெஸ் செஞ்சு முடிச்சிட்டோம் இந்த ட்ரெஸ் உங்களுக்கு வேண்டிய மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எடுக்க முடியும் வேண்டிய கலரில் வேண்டிய சைஸில் வேறு டிசைன் உள்ள கூட உங்களுக்கு எங்களுக்கு சொல்லி செஞ்சு கொள்ள முடியும் ஸோ அதனால் உங்களுக்கு பேபி கேர்ளுக்கு மட்டும் இல்லை பேபி பாய்க்கு கூட உங்களுக்கு வேண்டிய மாதிரி க்ரோஷே ட்ரெஸ் செஞ்சு கொள்ள முடியும் பெரியவங்க சிறியவங்கன்னு டிஃப்ரெண்ட் இல்லை ஸோ அதுதான் சொல்ல நினைச்சது ஸோ உங்களுக்கு වැරැද්දක් ඕඩර් එකක් දාන්න පුළුවන් ඕන ලැන්ග්වේජ් එකක් කමන්නේ දෙමළ සිංහල ඉංග්‍රීසි පුළුවන් අවුලක් නැහැ සෝ අදට එච්චරයි නම් ගිහින් එන්නම්